உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் வந்து நம்ம வச்சிருக்கோம். அங்க வந்து ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய கார்ட்லெஸ்ஸா வரக்கூடிய ஸ்டிக்ல வரக்கூடிய வேக்யூம் கிளீனர் மாடல் தான் பார்க்க போறோம். இந்த மாதிரியான வேக்யூம் கிளீனர் ரொம்பவே பிரீமியமான ப்ராடக்ட். நம்மளுடைய வீடை கம்ப்ளீட்டா சூப்பரா கிளீன் பண்றதுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்பவே பெனிஃபிட்டா இருக்கும். பிரஷ்லெஸ் டிசி மோட்டார் கொடுத்திருக்காங்களா, 400 வாட்ஸ்க்கு மேல இந்த ப்ராடக்ட் வந்து டிசைன் பண்ணப்படுதா, உள்ள காப்பர் மோட்டார் வந்து கொடுத்திருக்காங்களா லைஃப் லாங் வரதுக்காக அப்படிங்கிறதையும் பாருங்க. மோர் தென் 25 kPa சக்ஷன் கெபாசிட்டி வந்து இந்த பர்டிகுலரா ஸ்டிக்ல வரக்கூடிய கார்ட்லெஸ் வேக்யூம் கிளீனர்ல கொடுத்திருக்காங்களான்றத பாத்துக்கோங்க. ரீசார்ஜபிள் பேட்டரி தான் உள்ள மெயினா கொடுத்திருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் இந்த வேக்யூம் வந்து வர்க் ஆகுது. அப்ப அந்த 2000 mAh இல்ல AH என்ன மாதிரியான பேட்டரி கெபாசிட்டி உள்ள கொடுத்திருக்காங்க, அது மூலமா எவ்வளவு நேரம் நம்ம சார்ஜ் பண்ணணும், எவ்வளவு நேரம் பேக்கப் டைம் கிடைக்கும் அப்படிங்கறதையும் ஒரு கார்ட்லெஸ்ஸா வாங்கக்கூடிய அந்த ஸ்டிக் வேக்யூம் கிளீனர்ல நம்ம பார்க்கணும். மோட்டரைஸ்ல வரக்கூடிய மல்டி ஃப்ளோர் ரோலிங் பிரஷ் வந்து உள்ள கொடுக்குறாங்களா, ஏன்னா மாப்பிங் பண்றதுக்கு, அப்புறம் ட்ரையா இருக்கக்கூடிய அந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாத்தையுமே வந்து சக் பண்றதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். பெட் ஹேர், ஃபுட் ரிலேட்டடா இருக்கக்கூடிய அந்த வேஸ்ட், அப்புறம் ஜன்னல் ஓரங்கள்ல இருக்கக்கூடிய அந்த ஒட்டடை, அது மட்டும் இல்லாம மெயினா கண்ணுக்கு தெரியாத ஒரு சில பார்ட்டிகல்ஸ் சோஃபா இடுக்குல இருக்கக்கூடிய இடங்கள்ல கூட கிளீன் பண்றதுக்கும் ஒட்டடை அடிக்கிறதுக்குமே இந்த வேக்யூம் கிளீனர் வந்து ரொம்பவே பெனிஃபிட்டுங்க. 0.5 லிட்டருக்கு மேல பேக்லெஸ் டஸ்ட் கலெக்டிங் ஆப்ஷன் வந்து கொடுத்திருக்காங்களான்னு பாத்துக்கோங்க. ஏன்னா தேவையில்லாத டஸ்ட் எல்லாத்தையுமே அதுதான் கலெக்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குது. ஒன்ஸ் ஒர்க்லாம் முடிச்ச உடனே நம்ம வந்து அதை வைப் அவுட் பண்ணிடலாம். ஃபிளெக்சிபிள் ஹெட் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரியான வேக்யூம் கிளீனர் கொடுத்திருக்காங்களா, ஏன்னா ஒரு சில இடத்துல மூளை இடுக்கலா இருக்கும், அதுக்கேற்ற மாதிரியான வளைவு நெளிவுக்கு இருந்தாதான் ரொம்பவே ஈஸியா நம்மளால டஸ்ட்டை வந்து ரிமூவ் பண்ண முடியும். 270 டிகிரி அளவில் இருக்கக்கூடிய ஈஸியான மூவபிலிட்டி வந்து நம்மளுக்கு அந்த வேக்யூம் கிளீனர்ல இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்க்கணுங்க. இதுல என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட் கூட வரக்கூடிய அக்சசரிஸ்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிஸ்டல் பிரஷ், மோட்டரைஸ்ல வரக்கூடிய பிரஷ், மேட்ரஸ்க்கான பிரஷ், சர்வீஸ் நாசல், டியூப், ஸ்பாஞ்சி ஃபில்டர், அதுக்கப்புறம் சில ஸ்க்ரூஸ் அக்சசரிஸ் எல்லாமே கொடுப்பாங்க. இந்த மாதிரியான ப்ராடக்ட் நீங்க வாங்குறீங்க அப்படின்னா உங்களால 1 year வரைக்கும் வாரண்டி வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய கார்ட்லெஸ் ஸ்டிக் வேக்யூம் கிளீனர் மாடலாம் நம்மளுடைய வீட்டுக்கு என்னென்னலாம் பெஸ்டா இருக்கு அப்படிங்கிற டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் வந்து நம்ம வச்சிருக்கோம். அங்க வந்து ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. 6th பிளேஸ்ல ANC ஸ்டிக் வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். 23 kPa 265 watts பவர்ஃபுல் சக்ஷன் ஸ்டிக் வேக்யூம் கிளீனர் மாடல். அப் டு 45 மினிட்ஸ்க்கான ரன் டைம், ஃபிளெக்சிபிள் மோட்டரைஸ்ட் ஹெட் கொடுத்திருக்காங்க. 2500 mAh ரீசார்ஜபிள் லார்ஜ் கெபாசிட்டி பேட்டரிஸ் இருக்கு. 150 ஸ்பில்ஸ் ஈஸி எம்டி அண்ட் வாஷபிள் ஃபில்டர்ஸ் கொடுத்திருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹12,590 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 229 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல குரோமி ஸ்டிக் வேக்யூம் கிளீனர்ஸ் பத்தி பார்க்க போறோம். 2-in-1 வேக்யூம் கிளீனர் ஸ்டிக் மாடலா வருது. ஹேண்ட் ஹெல்ட் போர்ட்டபிள் மாடலும் கூட. ஸ்ட்ராங் செக்ஷன், லார்ஜ் செக்ஷன் போர்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. 2 பிரஷ் ஹெட் வித் லைட் வெயிட் மாடல். கிளீன் அப் சர்டைன் சீலிங், லேம்ப் அண்ட் டஸ்ட் எல்லாமே பண்ணிக்கலாம். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹12,372 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 407 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல iLife ஸ்டிக் வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். டபுள் பிளஃப் ரோலர், ஸ்ட்ராங் செக்ஷன் பவர் ஸ்டிக் வேக்யூம் equipped with 5-stage filtration, 90 degree vertical reach and 360 degree swirl கார்டோட தராங்க. 2-in-1 brush attach and service suction nozzle கொடுத்திருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹12,900 செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 182 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
தேர்ட் பிளேஸ்ல ப்ரோசீனிக் ஸ்டிக் வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். 25 kPa சக்ஷன் பவர் வித் டிஜிட்டல் டிஸ்பிளேயோட வருது. ஸ்டிக் வேக்யூம் equipped with 5 stage of filtration, hardwood floor, vacuum, home, pet hair, car எல்லாத்துக்கும் இதை யூஸ் பண்ணலாம். ரீப்ளேசபிள் பேட்டரி வித் ஃபிளெக்சிபிள் சார்ஜிங் ஆப்ஷன்ஸ் தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 13,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 6,049 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல டைனிகோ ஸ்டிக் வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். 99% ஹேர் டேங்கிள் ரிடக்ஷன் வி ஷேப்டு பிரிஸ்டல்ஸ் ஓட வருது. பவர்ஃபுல்லி செப்பரேட் ஏர் அண்ட் டஸ்ட். வேக்யூம் ஆட்டோமேட்டிக்கலி அட்ஜஸ்ட் த செக்ஷன். லே ஃபிளாட் டிசைன் வித் LED லைட்ஸ் ஓட வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 14,900 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1,377 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. First place la Agro Supreme Stick Vacuum Cleaner பத்தி பார்க்க போறோம். 2-in-1 மாடல் Cordless Stick Vacuum Cleaner 400 watts கான brushless motor and 25 kPa suction power. Adjustable vacuum suction modes, adjustable heads ஓட வருது. HEPA filter trap, 99.99% of particles. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 14,999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1,523 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ஸ்டிக் Cordless Vacuum Cleaner எல்லாத்தையும் Flipkart and Amazon செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன்லயும் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. பட் Flipkartல இருக்க சில ப்ராடக்ட் சேஞ்சஸ் இருக்கும். சோ கண்டிப்பா அதையும் நீங்க தாராளமா பார்த்து வாங்கிக்கலாம். மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சந்திக்கிறேன். ஹேண்டில் சைனிங் ஆஃப் விஜய் பாபா. See you, have a nice day.